Just praise the Lord. Isn't it wonderful to see a person once upon a time in depression, once upon a time a failure, once upon a time 2 times attempted suicide, today prosperous, successful and anointed by God. எப்படி ஒரு காலகட்டத்தில் ஒரு தோல்வியாளராக இருந்து 2 தடவை தற்கொலை முயற்சி பண்ணி எல்லாவற்றையும் இழந்த ஒரு நபராக இருந்த ஒரு நபரை எப்படி ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துறாரு. எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம் அல்லவா? On that day she came with depression. அன்னைக்கு இந்த பெண் மனசோர்வோடு அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. She got the counsel of the word of God. அந்த பெண் அந்த இறை வார்த்தையிலிருந்து அந்த ஆலோசனையை அவங்க பெற்றுக்கொண்டாங்க. The moment she got that understanding, she realized that all that she needs is to get after this word of God and draw the water out, and that water is able to kill, destroy any work of Satan. அன்னைக்கு அந்த ஆலோசனையை அவங்க பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் அந்த ஆலோசனை மூலமாக எப்படி இந்த தண்ணீரை நான் பெற்றுக்கொள்ள முடியும், இந்த தண்ணீரை எப்படி எனக்குள்ள இருந்து எடுக்க முடியும், இந்த தண்ணீர் எப்படி என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான தீமையை என்ன செய்ய முடியும், அழிக்க முடியும் அப்படின்றத அன்னைக்கு அவங்க கத்துக்கிட்டாங்க. For me the greatest joy is இவங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, when I see broken people, உடைஞ்சு போன நபர்களை நான் பார்க்கும் பொழுது, failures, ஒரு தோல்வியான வாழ்க்கையில வாழ்ந்தவர்களை பார்க்கும் பொழுது, depressed people, ஒரு டிப்ரெஷன்ல மனசோர்வுல இருக்கிறவங்களை பார்க்கும் பொழுது, understanding the word of God, அப்படிப்பட்ட மனிதர்கள் அப்படிப்பட்டவர்கள் ஆண்டவருடைய இறை வார்த்தையை புரிந்து கொண்டு learning to draw water from the well. அந்த புரிதல் மூலமாக அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த கிணற்றிலிருந்து ஜீவ தண்ணீரை எப்படி வெளியில எடுக்கணும்னு கத்துக்கிறாங்களோ, The Bible says in Isaiah 12 verse 3, அத கத்துக்கிறது பார்க்கிறது தான் மகிழ்ச்சி. பைபிள் சொல்லுது, ஐசாயா 12 verse 3, 12வது அதிகாரம் 3வது வசனம் சொல்லுது. எசாயா 12வது அதிகாரம் 3வது வசனம் சொல்லுது, Therefore with joy shall you draw water out of the wells of salvation. மகிழ்ச்சியோடு மீட்பின் இந்த ஜீவ தண்ணீரை கிணற்றிலிருந்து நீங்க எடுப்பீர்கள். Say that joy. மகிழ்ச்சி அப்படின்ற வார்த்தையை சொல்லுங்க. மகிழ்ச்சி. Say that joy. மகிழ்ச்சி. What is this joy? இந்த மகிழ்ச்சினா என்னது? Is joy happiness? இங்கிலீஷ்ல மகிழ்ச்சி சொல்லும் பொழுது 2 விதமான வார்த்தை இருக்குது. ஒன்னு ஹாப்பினஸ், ஒன்னு ஜாய். Hello, is joy happiness? Because the word of God clearly says this water which is in the well is capable of destroying any kind of disease, virus, any work of Satan. But the only way you can draw this water out of the well is with joy. இந்த ஜீவன் தரக்கூடிய இந்த தண்ணீர்ல இருந்து என்ன வருமா? மகிழ்ச்சி வருமா? இந்த வசனம் சொல்லுகின்ற இந்த மகிழ்ச்சியானது எல்லா விதமான தீமையுமே, நம்முடைய வாழ்க்கையில இருக்க தீமையும் என்ன செய்யுமா? அது அழிச்சு விடும். Sometimes the choir members will sing this song, the joy of the Lord is my strength. நிறைய பேர் பாடுவாங்க, The joy of the Lord. அவருடைய மகிழ்ச்சியை பற்றி நிறைய பாடல்கள் நம்ம பாடுவோம். ஆனா நிஜமாவே So the Bible clearly says that joy of the Lord, அவருடைய மகிழ்ச்சி தான் என்னுடைய வாழ்க்கையில பலம் அப்படின்னு நிறைய என்ன செய்வோம்? பாடல்கள் பாடுறோம். அவருடைய மகிழ்ச்சி தான் என்னுடைய வாழ்க்கையின் பலம் அப்படின்னு. So if the joy brings strength, then the joy gives me victory. அப்ப அவருடைய மகிழ்ச்சியானது எனக்கு பலம் கொடுக்கும் அப்படினா அந்த மகிழ்ச்சியானது எனக்கு என்ன கொடுக்கும்? வெற்றியை கொடுக்கும். So all that the devil has to do is to steal our joy. அப்ப சாத்தான் பண்ண வேண்டியது என்ன தெரியுமா? எனக்கு கிட்ட இருக்கிற என்ன மகிழ்ச்சி இருக்குதோ அந்த மகிழ்ச்சியை திருடுறது தான் சாத்தானுடைய வேலை. So if I don't understand joy, how will I go in that strength of? நான் அந்த மகிழ்ச்சியை நான் புரிஞ்சுக்கல அப்படினா நான் எனக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த பலத்தை என்ன செய்ய முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது. Teacher, what is joy?
மகிழ்ச்சினா என்னது? And don't give me one word, 3 marks question. ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது, 3 மார்க் கேள்வி. All these years you all threatened us. Now today is my day. இந்த டீச்சர் எல்லாம் இத்தனை வாழ்க்கையில எங்க வாழ்க்கையில பயம் காட்டினாங்க. இன்னைக்கு நாங்க கேள்வி கேட்கிற நேரம் டீச்சர்ஸ்க்குலாம். And if you don't answer, you will have to stand outside the class. நீங்க பதில் சொல்லணும்னா கிளாஸ் வெளியில போய் நிக்கணும். Or I'll have to make you stand on the bench. அப்படி இல்லாட்டினா பெஞ்ச் மேல நிக்க வைப்பேன். After so many years, I get that opportunity. பல வருஷத்துக்கு அப்புறம் டீச்சரையே கேள்வி கேட்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. So tell me quickly. Absolutely wrong. Anybody knows happiness, joy தமிழ்ல? மகிழ்ச்சி சந்தோஷம் வேறயா? வேறயா? There is no Tamil word for joy and happy. There is 2 words but I don't know whether Okay, whichever you take, we will see. Okay, now listen. Happy is when all things are in my favor. வசனம் சொல்ற மகிழ்ச்சிக்கும் நம்ம உலகத்துல இருக்கிற சந்தோஷத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த உலகத்துல இருக்கிற சந்தோஷம்ன்றது வந்து சூழ்நிலைகளை பொறுத்து வரது. Today is your birthday. She called you up. You are so happy. இந்த உலகத்துல இருக்கிற சந்தோஷம்ன்றது எப்படி தெரியுமா? இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்துக்கள் சொன்னாங்க, அதனால நான் சந்தோஷமா இருக்கேன். Today is your birthday and I did not even wish you. You are so sad. இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள், எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு விஷ் பண்ணலையே, அப்ப என்ன ஆயிரும்? So your happiness is depending on situations, people, circumstances. All that is in your favor, you are happy. When that favor changes, you are so unhappy. அப்ப என்னோட சந்தோஷம் எப்படி இருக்குது? எனக்கு சுத்தி இருக்கிற விஷயங்கள்லாம் எனக்கு விருப்பம்படி இருந்ததுன்னா, நான் விரும்புற மாதிரி இருந்ததுன்னா அப்ப என்கிட்ட சந்தோஷம் இருக்குது. ஆனா நான் விரும்புற மாதிரி சூழ்நிலைகள் இல்ல அப்படின்னா எனக்கு அங்க என்ன இல்ல? சந்தோஷம் இல்ல. You got children? உங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்களா? children. How many? எத்தனை? 2. 2. Okay. You got 2 children. 2. When the doctor told you you are pregnant, did you see the baby in your womb? டாக்டர் நீங்க வந்து பிரெக்னன்ட் சொல்லும் பொழுது அந்த குழந்தை நீங்க பாத்தீங்களா? Did you tell your husband? உங்க கணவர் கிட்ட சொன்னீங்களா? Why are you prompting? I will make you also stand on the bench. நீங்க பதில் கொடுத்தீங்கன்னா உங்களை பெஞ்ச் மேல நிக்க வச்சிருவேன். Are you also a teacher? நீங்களும் டீச்சரா? Yeah. You're also a teacher? How dare teachers do that? I can understand students doing that. ஒரு மாணவர் சொன்னா பரவாயில்லை, டீச்சர் எப்படி பதில் கொடுக்கலாம்? Okay. You told your husband you are pregnant. நீங்க உங்க கணவர் கிட்ட நீங்க வந்து பிரெக்னன்ட்டா இருக்கீங்கன்னு சொன்னீங்க. Did you see the baby? அப்போ அந்த குழந்தையை பாத்தீங்களா கண்ணால? No. Then came the morning sickness. அதுக்கு அப்புறமா வாந்தி, தலை சுத்து அதெல்லாம் வர ஆரம்பிச்சது. Now did you tell your husband 8 months to go, I'm vomiting so much, let's abort the baby? உங்களுடைய கணவர் கிட்ட சொன்னீங்களா 8 மாசம் ஆயிடுச்சு எனக்கு கஷ்டமா இருக்கு இந்த குழந்தை வேலாம் கலச்சிடலாம் சொன்னீங்களா? Supposing. ஒருவேளை. Okay. Then came, as days went by, you were so slim, now you look like a Bershon cylinder. முதல்ல ஒல்லியா இருந்தீங்க, இப்போ ஒரு சிலிண்டர் மாதிரி குண்டாயிட்டே வரீங்க. And you looked at yourself in the mirror and you say, oh my God, I don't want to go any further. கண்ணாடியில உங்களை பார்த்து நினைக்கிறீங்க, ஐயோ நான் எவ்வளவு நல்லா இருந்தேன், இப்படி ஆயிட்டனே, இதுக்கு மேல இந்த குழந்தை எனக்கு வேண்டாம். Then your back started paining. அப்புறம் முதுகு வலிக்க ஆரம்பிச்சது. Your head started paining. அப்புறம் தலை வலிக்க ஆரம்பிச்சது. And you had to take some injections. அதுக்கு அப்புறம் சில ஊசிலாம் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. In the midst of all that, இதுக்கு எல்லாத்துக்கும் மத்தியில did you say let's terminate this pregnancy? இந்த குழந்தை இனிமேல் வேண்டாம் கலச்சிரலாம்னு சொன்னீங்களா? Say yes or no. ஆமாவா இல்லையா? No. Then came the 8th month. அப்போ 8வது மாசம் வந்துச்சு. And the doctor told you when the 9th month will come you will have labor pain. அப்போ டாக்டர் சொன்னாங்க 9வது மாசம் வரும் பொழுது வலி வரும். And she began to teach you breathe, push. அப்போ டாக்டர் கத்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க, மூச்சு நல்லா உள்ள இழுத்து விடுங்க, தள்ளுங்க. Okay, they understood. Okay. Now the time came. How long was the labor pain? Don't you lie. That's all.
See, look at her. Wow! அவங்க And how much was yours? 12 hours. 12 மணி நேரம் வலி இருந்துதான். And how many children you have? 2 குழந்தைங்க. Okay. Yours was 2 hours. Hers was 12 அவங்களுக்கு hours. 2 மணி நேரம் இருந்தது வலி, உங்களுக்கு 12 மணி நேரம் இருந்தது வலி. Obviously, the one with 12 hours would have said, this is the last one. 12 மணி நேரம் வலி இருந்தவங்க சொல்லிருப்பாங்க, இதனால எனக்கு குழந்தையே வேண்டாம். I'm not going through this anymore. இந்த வலி எனக்கு இனி வேண்டவே வேண்டாம், இந்த குழந்தையோட எனக்கு போதும். Both of you were tired. 2 பேருமே சோர்வு அடைஞ்சிட்டீங்க. Both of you were given the babies. 2 பேர் கையிலயும் குழந்தை வந்திருக்கு. And both of you said to the nurse, 2 பேரும் சொல்லுங்க நர்ஸ் கிட்ட, வேண்டாம் வேண்டான்னு. வேண்டா வேண்டா, ரொம்ப வேண்டா, சரி வேண்டா. Right? Or did you grab the baby? இல்லாட்டினா அந்த வலிலையும் வேதனையும் இந்த குழந்தையை நீங்க எடுத்துக்கிட்டீங்களா? My question to you is, என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, because I've seen the delivery of my second baby. Okay? ஏன்னா இவங்களுடைய 2வது குழந்தையோட டெலிவரி இவங்க பார்த்தாங்க. So when I saw that, you go right to the jaws of death and you come out. அத கண்களால பார்க்கும்போது நான் என்ன உணர்ந்தேன்னா, மரணத்தின் விளிம்புல போய் ஒரு தாய் திரும்பி வராங்க. Then why is it that you agreed for the second baby? அப்படிப்பட்ட ஒரு வேதனைக்குள்ள ஒருத்தவங்க போகும் பொழுது ஏன் அந்த அம்மா அடுத்த குழந்தைக்கு சரி சொல்றாங்க? சரி, அடுத்த குழந்தையும் தயாராகிறாங்க. முதல் குழந்தையாவது தெரியாது. After experiencing, you went for the second one. ஆனா அந்த வேதனைக்குள்ள போனதுக்கு அப்புறமும் எப்படி 2வது குழந்தைக்கு ஒத்துக்கிட்டீங்க? After the baby was born, you forgot all the 9 months. ஏன்னா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் So you were ready to go on this journey again. Yeah, translate. Translate fast, the time is run. Okay, good that you forgot. Hallelujah. Hallelujah. ஹalleluya. Now what is that joy? இந்த மகிழ்ச்சின்றது என்னது? Now what is that joy? The joy is my destination is fixed. இந்த மகிழ்ச்சின்றது, இந்த வசனம் சொல்ற மகிழ்ச்சி என்ன தெரியுமா? என்னுடைய முடிவு என்னன்றது எனக்கு முதல்ல தெரியும். I can't see my baby. என்னால என் குழந்தையை பார்க்க முடியல. But I know and I know and I know that there is a baby inside my womb. என்னால இந்த குழந்தையை பார்க்க முடியலனா கூட எனக்கு நிச்சயமாக தெரியும் என்னுடைய கருவுல ஒரு குழந்தை இருக்குது. Do you know what happens to the mama? She is waiting all those 9 months, and when the labor pain begins, the labor pain is saying, hey mama, your waiting period is over. அத்தனை நாட்களாக அந்த ஒரு தாய் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? காத்துட்டு இருக்காங்க. எப்போ அந்த வேதனை வர ஆரம்பிக்குதோ அந்த 9வது மாசம், அப்போ அந்த வேதனை என்ன சொல்லுது? நீ காத்திருந்த காலம் முடிவு வருதுன்னு அந்த வலி அறிவுரைப்படுத்துது. That pain is saying, your time for your miracle is close at hand. அந்த வலி என்ன சொல்லுது தாய் கிட்ட? அந்த வலி உன்னுடைய அற்புதத்தை நீ பெற்றெடுக்கிற நேரம் வந்துட்டு அப்படின்றது அந்த வலி சொல்லுது. Not my mistake. Demonti told me. இது என்னோட தப்பு கிடையாது. இவங்க டிமாண்டி அவங்க what I'm telling you, Demonti told me. இப்போ இவங்க சொல்ல போறது டிமாண்டி அவங்க சொன்னது. He said, we Anglo-Indians, நான் சொல்லல, அவங்க சொன்னாங்க, நாங்க ஆங்கிலோ இந்தியன், on the 9th month when the bag burst, 9வது மாசத்துல அந்த தண்ணீர் குடம் உடையும் போது the woman will always go on a horse ride to the hospital. ஒரு பெண் வந்து எப்பொழுதுமே குதிரை வண்டியில தான் ஹாஸ்பிடலுக்கு போவாங்க. He says then the labor pain is very very less. அப்போ குதிரை மேல ஹாஸ்பிடலுக்கு போகும்போது Will you go on a horse ride? கம்மியா இருக்கும். Will you go on a horse ride? நீங்க ஒரு குதிரை சவாரி போவீங்க. Because you know this is the most sensitive moment. One wrong mistake, it will affect my baby. At that time, the mother is extremely sensitive. She would not harm the baby. In the same way, when a person knows what the promise of God is saying, the person is already pregnant with what God has promised him. And even though there is an opposition, there is all kinds of things coming, that person is extremely sensitive to the word of God and does not allow that word to go out of his grip. And that is what brings joy. Joy is not on circumstances. Joy is the kind of your mindset on your destination.
ஒரு தாய் எப்போ அந்த வேதனை வருதோ அந்த வேதனை எதுக்குள்ள அறிகுறி அப்படின்னா அவங்களுடைய குழந்தை வரப்போற அறிகுறி. அந்த நேரத்துல ஒரு தாய் ஒரு குதிரை வண்டியில ஏறி போவாங்களா? நிச்சயமாக ஒரு தாய் என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க. ஏன்னா அந்த நேரம் தான் ரொம்ப முக்கியமான நேரம். அந்த வலி வர நேரத்துல தான் அது அந்த குழந்தை பத்திரமாக வெளியில வரணுன்றதுக்காக அந்த தாய் எடுக்கிற ஒவ்வொரு நடவடிக்கையுமே ரொம்ப முக்கியமான நடவடிக்கை. அதே மாதிரி நான் ஆண்டவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு அந்த வார்த்தை என்ன சொல்றதோ அந்த இறுதியை நான் தெரிஞ்சு கொள்ளும் பொழுது என்கிட்ட என்ன இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது. அப்படி என்கிட்ட மகிழ்ச்சி இருக்கும் பொழுது என்னுடைய அற்புதத்தை நான் பெற்றெடுக்கிற நேரத்துல என் வாழ்க்கையில வலிகள் வரும், என்னுடைய வாழ்க்கையில வேதனைகள் வரும், என்னுடைய வாழ்க்கையில மத்தவங்க என்னை எதிர்த்து வருவாங்க. அப்படி என்ன எதிர்ப்பு வந்தாலும் அந்த நேரத்துல என்ன செய்யணும், கவனமாக இருக்கணும், மகிழ்ச்சியில இருக்கணும். ஏன் அப்படின்னா நான் எந்த அற்புதத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கணும் அந்த அற்புதம் அது அங்க அற்புதம் பிறக்கிறதுக்கான நேரம் வந்துட்டுன்னு அர்த்தம். That's why joy gives you the strength. அதனால்தான் மகிழ்ச்சியானது பலத்தை கொடுக்குது. Your mind is set on Jesus. உங்களுடைய இருதயம், உங்களுடைய மனம் கிறிஸ்துவின் மீது பதிக்கப்பட்டிருக்கிறது. Please remember this all your life. Jesus and the word of God is the same. தயவு செஞ்சு இதை எப்பொழுதும் ஞாபகத்துல வைங்க. இயேசு கிறிஸ்துவும் அவருடைய வார்த்தையும் ஒன்றுதான். If you say I love Jesus and you do not know the word, then Jesus says you do not know me. நீங்க நான் இயேசு கிறிஸ்துவை அன்பு செய்கிறேன் ஆனா எனக்கு அவருடைய வார்த்தை எனக்கு தெரியாது நீங்க சொன்னீங்கன்னா அப்ப இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, என்னுடைய வார்த்தையை நீங்க தெரிஞ்சுக்கல அப்படின்னா நீங்க என்னையே தெரிஞ்சுக்கல. Jesus is the word that was made flesh. இயேசு கிறிஸ்துவே அந்த வார்த்தை தான் சரீரமானது. And that is why when you see Jesus carrying the cross, அதனால்தான் இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமக்கிறதை நீங்க பார்க்கும்போது you see him in pain. அவர் வேதனையில இருக்கிறதை நீங்க பார்க்கிறீங்க. Let me give you some of the description which is not seen when we see the Lord on the cross. We do not see this description when we see the picture of Jesus on the cross. நம்ம சிலுவையில இயேசு கிறிஸ்து அறைந்திருக்கிறதை பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் நம்ம கண்களால பார்க்க முடியல. ஆனா அது ஆண்டவருடைய வார்த்தையில குறிக்கப்பட்டிருக்குது. அது என்னன்றதை நான் உங்களுக்கு நீங்க காட்ட போறேன். When you go home, read Psalms 22. நீங்க வீட்டுக்கு போகும் பொழுது திருப்பாடல்கள் 22வது அதிகாரத்தை படிங்க. The Bible says when he was scourged at the pillar, பைபிள் சொல்லுது அவரை அடிக்கும் பொழுது his flesh was torn, அவருடைய சதையானது கிழிந்து வந்துச்சு, and his bones could be counted. அவருடைய எலும்புகள் எல்லாமே என்ன செய்ய முடிஞ்சதா, எண்ண முடிஞ்சது. Verse 14 says that every one of his bones were out of joint. 14வது வசனம் சொல்லுது அவருடைய எல்லா எலும்புகளும் அவர் உடலில் இருந்த எல்லா எலும்புகளும் விடுபட்டிருந்தது. He was beaten up in such a way that the Bible says like the bulls of Bashan hit him up. அவர் எப்படிப்பட்ட நிலையில இருந்தார் அப்படின்னா கொழுத்த எருதுகள் இல்லையா, எருதுகள் மோதின மாதிரி அவருடைய உடல்ல அவர்கள் மோதினார்கள். Like the dogs that tear the flesh from the bone, was his flesh torn from the bone. நாய்கள் எப்படி எலும்பில் இருந்து சதையை பிச்சு எடுக்குமோ அந்த அளவுக்கு அவருடைய எலும்பில் இருந்து சதைகள் பிக்கப்பட்டது. The book of Isaiah speaks about Jesus' beard. When you see Jesus with beard on the cross, the Bible says his beard was pulled like grass is pulled out of the ground. எசாயா 53வது அதிகாரத்துல பார்க்கிறோம் அவருடைய தாடிகள் எப்படி ஒரு புல்லு வேரிலிருந்து புடுங்கப்படுமோ அதே மாதிரி அவருடைய தாடி புடுங்கப்பட்டிருந்துச்சு. And chapter 52 says that he was so mad that he was beyond human appearance because every sickness known unknown was upon his body. எசாயா 82வது வசனம் சொல்லுது அவர் மனுஷ ரூபமே இல்லாமல் இருந்தாரா, அவர் பார்க்கிறதுக்கு மனித தோற்றமே இல்லாமல் இருந்தாரா. ஏன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா நோய்களையும் அவர் தன்னுடைய உடலில் சுமந்து கொண்டார். He was stripped naked, there was no cloth on his body, and his garments were cast lots to take the. அவருடைய ஆடைகள் எல்லாவற்றையும் களைந்தார்கள். அவர் துணியே இல்லாம நிர்வாணமாக இருந்தாங்க. அவருடைய ஆடைகள் என்ன செஞ்சாங்களா, அவங்க சீட்டு போட்டு பங்கு போட்டு கொண்டாங்களா. I gave you just a few points. இதெல்லாம் நம்ம சிலுவையில பார்க்கல, ஆனா இதெல்லாமே வசனத்துல எழுதப்பட்டிருக்க சில விஷயங்கள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். Can a person like that who goes through such intense suffering, இப்படிப்பட்ட ஒரு வேதனைக்குள்ள ஒரு மனுஷர் போகும் பொழுது have joy? அந்த நபருக்குள் மகிழ்ச்சி இருக்க முடியுமா?
Open to Hebrews chapter 12 verse 2. எபிரேயர் 12வது அதிகாரம் 2வது வசனத்தை பார்க்கலாம். Looking unto Jesus, the author and finisher of our faith. கிறிஸ்துவை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது அவர் நம் விசுவாசத்தை தொடங்குறவரும் முடிப்பவருமாக இருக்கிறார். Many a times we get distracted with our problems and we fail to look to Jesus, the author and finisher of our faith. நிறைய நேரங்கள்ல நம்முடைய பிரச்சனையில நம்ம மூழ்கி போறதுனால் நம்முடைய விசுவாசத்தை தொடங்குறவரும் முடிக்கிறவருமாக இருக்கிற விசுவாசத்தை கொடுக்கிறவரை பார்க்கிறதுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம்? தவறி விடுறோம். Look what he says. Who for the joy that was set before him. அவர் அவருக்கு முன்பாக வைக்கப்பட்டிருந்த மகிழ்ச்சியை, in other words he's saying Jesus endured the cross, he embraced the cross, he hugged the cross, he kissed the cross with joy. இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, இயேசு கிறிஸ்து அவருக்கு முன்பதாக நிறுத்தப்பட்டிருந்த அந்த சிலுவையை, அந்த வேதனையை, அந்த துன்பத்தை அவர் மகிழ்ச்சியோடு அதை அரவணைத்துக் கொண்டார். அதை மகிழ்ச்சியோடு அந்த வேதனையை அவர் ஏற்றுக்கொண்டார். Despising the shame that he was put on with the insult, abuse and treated as criminal and stripped naked in public. அவரை எவ்வளவு வேதனைப்படுத்தி, அவமானப்படுத்தி, நிர்வாணமாக்கி, அவரை எல்லாருக்கும் முன்னாடியுமே அவரை அசிங்கப்படுத்தியும் அதை அவரை பொருட்படுத்தாமல் அதை மகிழ்ச்சியாக அவர் கருது கொண்டார். How can Jesus have joy? அப்படிப்பட்ட ஒரு அவமானம் உள்ள ஒரு சூழ்நிலைகள்ல எப்படி கிறிஸ்துவுக்கு மகிழ்ச்சி இருந்துச்சு? How many of us ever thought that when Jesus was carrying the cross, he was carrying the cross with joy? எத்தனை பேர் இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையை சுமக்கும் பொழுது அந்த சிலுவையை அவர் மகிழ்ச்சியோடு சுமந்து கொண்டார்ன்றது நம்பணும்? And the joy of the Lord is my strength. அந்த கிறிஸ்துவின் மகிழ்ச்சி தான் என்னுடைய வாழ்வின் பலன். Just as the mother's destination in those 9 months is a baby coming out of the womb. எப்படி அந்த ஒரு தாய்க்கு அந்த 9 மாதம் அந்த இறுதியில அந்த தன்னுடைய கருவில இருந்து வர்ற அந்த குழந்தையானது ஒரு அற்புதமா அந்த தாய் பெற்றுக்கொள்றாங்களோ, Jesus' mission on this earth was to come and take a place on the cross so that through him you and I no longer be qualified to go to hell, but through the bloodshed our sins are forgiven and heaven becomes our eternal home. So when Jesus was carrying the cross, his eyes were fixed on the whole human race, that the whole human race would be once again born again through the sacrifice of Jesus. So just like the mother is fixed on the baby, Jesus is fixed on us so that we get born again, and that is the joy when he's carrying the cross. Praise the Lord. கிறிஸ்துவுடைய இலக்கு என்னவா இருந்தது அப்படின்னா, அவருடைய இலக்கு இந்த பூமிக்கு நாம் எல்லோருமே பாவம் செய்திருக்கோம். நாம் எல்லோருடைய முடிவு எங்க தெரியுமா? நரகம். நாம் எல்லோரும் நரகத்துக்கு போக வேண்டியது. ஆனா கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தவருடைய இலக்கு என்னதுன்னா, நம்மளுடைய மரணத்தை, நம்மளுடைய சாபத்தை, நம்மளுடைய நோயை அவர் என்ன செஞ்சாரு? சிலுவையில் சுமந்து கொண்டார். அவர் சிலுவையில சுமந்து கொண்டதினால் அதன் மூலமாக நாம் எல்லோரும் மறுபடியும் பிறந்து புது சிருஷ்டியாக, புது பிறப்பாக மாறணும் அப்படின்றதுதான் அவருடைய மகிழ்ச்சியாக இருந்துச்சு. Praise God. Can we give the Lord a big hand? ஆண்டவருக்கு கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோமா? Hallelujah. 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 And that is what the Lord is saying. அதுதான் ஆண்டவர் நம்மிடம் சொல்கிறார். Only the people who have joy draw this water from the well. யார் ஒருவரிடம் இந்த மகிழ்ச்சி இருக்குதோ அந்த மகிழ்ச்சி இருக்கிறவங்களால மட்டும்
மட்டும்தான் இந்த ஜீவ தண்ணீர் என்ன செய்ய முடியும், உள்ள இருந்து எடுக்க முடியும். The same girl, the same person, the same me. இதே நபர், இந்த நபர். Sometimes our mind is not on the word,